ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, ஒரு டிஜே ஆம்பிளிஃபையர் மாதிரி இருக்கும். அதாவது 4 சிக்னல் இன்புட்டு, 4 சிக்னல் அவுட்புட்டு. அதாவது சப் அவுட் இங்கே கொடுத்துருக்கு அந்த கனெக்டரில். சப்பு இன்புட்டு, ஃப்ரண்ட்டு, சென்டர் இங்கே இருக்குது. அதே மாதிரி ஒன்லி ஃபார் இந்த ஆம்ப் வந்து பார்த்திங்கன்னா 4 சிக்னல் இன்புட்டு, 4 சிக்னல் அவுட்புட்டு. ஒன்லி ஃபார் பவர் ஆம்ப் செக்ஷன். இது என்ன கேட்டிங்கன்னா, இந்த ஆம்பிளிஃபையரில் ஒரு டிரான்ஸ்ஃபார்மர் செக்ஷன் மட்டும் எடுத்து வச்சுருந்தோம். இது ஒரு கஸ்டமர் வந்து நம்ம சங்கராபுரத்துக்கு பக்கத்தில் தான் இருக்குது. போர்டு எல்லாமே சோலி முடிந்தது. அண்டு இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா எந்த ஒரு காம்பனன்ட்ஸும் கிடைக்காது. இப்போ இதில் இருக்கக்கூடிய டிரான்ஸ்ஃபார்மரை வச்சு நம்ம ஒரு டெஸ்டிங் பர்பஸுக்காக நம்ம இந்த ஆம்ப் ரெடி பண்ணியிருக்கோம். ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து நம்ம ஒரு 4 சிக்னல் இன்புட்டு நம்மளுடைய போர்டை போட்டு ரெடி பண்ணியிருக்கோம். நம்மளோட செக்கிங் பர்பஸுக்கு தான். ஆக்சுவலி இது ஒரு அமௌண்ட்டுக்கு அவருக்கு நம்ம லெஸ் பண்ணி இதை ரெடி பண்ணோம். நம்மளாம் இன்னும் பார்த்துட்டிங்கன்னா நிறையா வளரணும் நண்பர்களே. ஆக்சுவலி நம்ம பண்ணுறதெல்லாம் ஒரு நார்மலான ஆம்ப்பு தான். பாருங்கள், ஒரு ஆக்ஸ் இன்புட்டில் என்னென்ன வேலை செஞ்சுருக்காங்க. ஒரு கிரவுண்டை வந்து நம்ம எல்லாமே காமன் பண்ணிடுவோம். கிரவுண்டிலே வெவ்வேறு விதங்கள் இருக்குது அப்படின்றது இந்த பிசிபி பார்க்கும்போது கம்பல்சரி உங்களுக்கு புரிய வரும்னு நினைக்கிறேன். அதாவது நம்ம இந்த டோர் கிரவுண்டு கொடுக்கறதுக்கு வந்து இதிலே கொடுத்துட்றாங்க பாருங்கள் செப்ரேட்டாக. இது நம்ம ஆக்ஸோட கிரவுண்டு. இந்த டோர் கிரவுண்டுக்கு வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னு கேட்டிங்கன்னா, ஒரு 1K ரெசிஸ்டன்ஸ் போட்டு, அதாவது போர்டிலேருந்து வரக்கூடிய கிரவுண்டு 1K ரெசிஸ்டன்ஸ் போட்டு, அது கூட பேரலாகவே 153 ஒரு கெப்பாசிட்டரை ஆட் பண்ணியிருக்காங்க. அதாவது இது நம்ம போர்டிலேருந்து வரக்கூடிய கிரவுண்டு, நம்மளுக்கு ஆக்ஸ்லேருந்து வரக்கூடிய கிரவுண்டு. இப்போ இதிலேருந்து என்ன பண்ணியிருக்காங்க, பேரல் பண்ணி இதை வந்து டோர் கிரவுண்டுக்கு மாற்றிருக்காங்க. எல்லாமே கொண்டு வந்து டோர் கிரவுண்டு இது பாருங்கள் சால்ட்ரிங் அடித்து கொடுத்துருக்காங்க. இது மாதிரி வந்து நம்ம கிரவுண்டெல்லாம் என்ன பண்ணுவோம், இந்த கிரவுண்டு டோர் கிரவுண்டு இதெல்லாம் ஒன்றா ஆக்கி விட்ருவோம். அப்படின்னும் போது நம்ம கேபிளை போடும்போது ஒரு சில சின்ன சின்ன பிரச்சனைகள்லாம் அட்டன் பண்ணியிருப்போம். இன்னும் நம்ம ஒரு சில விஷயங்கள் வந்து சர்வீஸ் முக்கியத்துவமாக உட்காந்து செய்யும்போது தான் அதை வந்து ப்ராப்பராக இது பண்ண முடியும். நம்ம ஏன் அப்படி ஒரு சில ஆம்பிளிஃபையர்லாம் வந்து ஒரு அக்யூரேட்டாக ஒரு பிராண்டட் ரேஞ்சுக்கு நம்ம ரெடி பண்ணுறதெல்லாம் நாய்ஸ் கம்ப்ளைண்ட் இல்லாமல் ரெடி பண்ணி தரோன்னு பார்த்திங்கன்னா, இந்த மாதிரி ஒரு சில விஷயங்கள்லாம் வந்து நம்ம வந்து ஃபாலோ பண்ணுறதுனால தான் நம்மக்கிட்ட கஸ்டமர் லைக் பண்ணுறாங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா, இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பாடம் தான், அனுபவம் தான் நண்பர்களே. ஆக்சுவலி நம்ம பொறுத்தளவுக்கு அசம்பிளர் பொறுத்தளவுக்கு எல்லாமே காமன் தான், தூக்கி சொறி விட்டுறணும், அவ்வளோதான் நண்பர்களே. இப்போ இந்த போர்டை எடுத்துகிட்டு நம்ம இதில் கண்ட்ரோல் சிஸ்டம்லாம் கிடையாதுங்க. இதை கண்ட்ரோலை ஹோல்ஸ் பண்ணிவிட்டு இதை வந்து நம்ம ஒரு டெஸ்டிங் பர்பஸ்க்காக இதை நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். ஆக்சுவலி இதனுடைய பவர் சப்ளை இது வந்து பார்த்திங்கன்னா, இந்த ஆம்ப்பு ஒரு டிரைவர் ஆம்ப் ஒன்று இருக்குங்க. ஆக்சுவலி அதுதான் வந்து டால்பி டிடிஎஸ் ஆம்ப்பு. அதிலிருந்து ஒரு சிக்னல் ஹெட்ஃபோன் மாதிரி இந்த சிக்னல் வந்தால் தான் இந்த பவர் ஆம்பே ஆக்டிவேட் ஆகும். 12 வோல்ட்டு அது வரக்கூடிய இதுங்க. இது மாதிரி ரிலே போட்டு பவர் செக்ஷனே அண்டு அந்த ஆம்ப் ஆன் பண்ண பிறகு தான் இந்த ஆம்ப் ஆன் ஆகிற மாதிரி நிறைய ஒயரோடு தூக்கிட்டு வந்தார். இப்போ நம்ம அதெல்லாம் அந்த ஸ்கேன் பை மோடெல்லாம் தூக்கிட்டு அண்டு டேரெக்டாக போட்டோம். நம்ம இப்போ டேரெக்டாக இந்த ஆம்பில் பவர் கொடுத்தோம்னா ஆன் ஆயிரும். அப்படியே 4 சிக்னல் உள்ளே விட்டு 4 சிக்னலை வெளியே எடுத்துகிட்டு போயிட்டே இருக்கலாம். சும்மா ஒரு டெஸ்டிங் பர்பஸுக்காக நம்ம ரெடி பண்ணோம். இதை சவுண்டு வைக்கிறேன் பாருங்கள். ரொம்ப நேரம் ப்ளே பண்ண முடியாது. இது ரொம்ப நாளாக வந்து பார்த்திங்கன்னா சேத்துலேயும் சகதிலையும் அடி வாங்கியாச்சுன்ற மாதிரி ரொம்ப நாள் கடந்தது. கிஷிலாம் என்ன சொல்கிறது, 7-8 மாதத்துக்கு மேலே இருக்கும். அவர்கிட்ட டிரான்ஸ்ஃபார்மர் மட்டும்தான் உருப்படியாக இருக்குது அப்படின்னு சொல்லிவிட்டு எடுத்து வச்சுருந்தேன். அது டிரான்ஸ்ஃபார்மருக்கும் அவருக்கு நம்ம வந்து என்னவோ அமௌண்ட் லெஸ் பண்ணி கொடுத்தோம். பாதி தேரிச்சு பாதி சோகாகி போச்சு. மீதி நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய மெட்டீரியலை போட்டு உள்ள இன்டீரியரில் வேலை செஞ்சு ரெடி பண்ணி வச்சுருக்கோம் நம்மளோட டெஸ்டிங் பர்பஸுக்காக. சும்மா அதாவது வந்து பார்த்திங்கன்னா, நம்ம போர்டை செக்கிங் பண்ணும்போது வந்து வெவ்வேறு விதங்களில் நம்மளுக்கு ஒரு ஆம்ப்பு தேவைப்படும். அதாவது நம்ம ஒவ்வொரு போர்டும் ரெடி பண்ணும்போது சிலது பிடிக்குள்ளே விட்டு எடுக்கிற மாதிரி இருக்கும், சிலது நம்ம ஆம்ப்பு மட்டும் வச்சுருக்கணும். அந்த மாதிரி விஷயத்துக்கெலாம் இது கொஞ்சம் தேவைப்படும் அப்படின்றதுனால ரெடி பண்ணி வச்சுருக்கேன். ரெண்டாவது, நம்ம டீகோடர்லாம் செக்கிங் பண்ணும்போது
இது மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நம்மக்கிட்ட ஸ்டாக் இல்லை. ஆக்சுவலி கடையில் இருக்க ஆம்பிளிஃபையரில் நம்ம செக்கிங் பண்ணலாம். இருந்தாலும் நம்ம ஒரு சேஃப்டிக்கு வந்து எங்கேயுமே வெளியில் எடுத்துகிட்டு போகக்கூடிய அளவுக்கு ஒரு ஆம்ப் ஒன்று ரெடி பண்ணி வைக்கணும் அப்படின்னு சொல்கிறதுனால ரெடி பண்ணுறேன் நண்பர்களே. வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ்.